புருஷோத்தம விபாக யோகம் புருஷோத்தம யோகம் நம்ம பார்க்குறோம். கிருஷ்ணரின் யோகம் அதுதான். பகவானை பற்றி சரிங்களா? நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். அவங்க எப்படிலாம் இந்த உலகத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்புறம் வந்துட்டு ஆன்மீக உலகம், பௌதிக உலகம் பற்றி சரிங்களா? வேதத்தோட ரகசிய பகுதி இது அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ஸோ நிறைய அவங்க தான் வந்து புருஷர்களில் உத்தமர் அப்படின்னு சொல்லுவாங்க. புருஷோத்தமர் அப்படின்னு. அப்ப யார் யாரெல்லாம் புருஷர்கள்னு பார்ப்போம். அதுல வந்து வீழ்ச்சி அடைஞ்ச ஆத்மாக்கள், வீழ்ச்சி அடையாத ஆத்மாக்கள் அப்படின்றதெல்லாம் பார்த்து, அது 2த்தையும் விட உயர்ந்தது பகவான். புருஷோத்தமர். இந்த 2 ஆத்மாக்களை விட உயர்ந்தவங்க பகவான் அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். அதுக்கு முன்ன நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். அ யாரும் ஆஃபர் பண்றீங்களா? மங்களாச்சரண். உஷா மாதாஜி நீங்க ஆஃபர் பண்றீங்களா? பண்ணிடுறேன் மாதாஜி. பண்ணுங்க மாதாஜி. ஹரி கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுரிநிலைதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோ श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं शाक्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललित श्रीविशाखान्वितंश्च। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका गांधा राधा गांध नमोस्तुते। दप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिदाच्य जगत हिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्ध्याय कृष्ण प्रेम प्रदायदे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्वेष नमः। गुरुवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय दत्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रभेष्टाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन इति नामिने। नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रश्चारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी. கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து இப்போ 15th சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம் பகவானோட அனுகிரகத்தில். அதில் நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நிறைய ஸ்லோகங்கள் பார்த்தோம். ஒரு தலைகீழான அரச மரம் இருக்குது அப்படின்றது பார்த்தோம். அந்த மரத்தில் வந்து மேல் நோக்கி போகிற வேர்கள், கீழ் நோக்கி போகிற கிளைகள் அப்படின்னு பார்த்தோம். வேத பதங்கள்லாம் இலைகளாக இருக்குது. அதுக்கப்புறம் அதில் பழங்கள் அப்படின்றது தர்ம அர்த்த காம மோட்சமாக இருக்குது. அப்புறம் இந்த உபகிளைகள் அதெல்லாம் வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸாக இருக்குது அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? இது வந்து நல்ல செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முக்குணங்கள் அப்படின்னு. ஏன்னா முக்குணங்கள் நல்ல அதோட ஆத்மாக்கள் இணைஞ்சு செயல்கள்லாம் செய்யறதுனால, இணைஞ்சு இல்லை ஆதிக்கத்தில் செய்யறதுனால என்ன ஆகுது, நிறைய செயல்கள் கர்ம பலன்களை நம்ம அனுபவிக்கிறோம். அதனால ஆக்டிவாக இயங்கிட்டு இருக்கு. பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு சோஷியலில் ரொம்ப ஆக்டிவாக இந்த உலகம் மெட்டீரியல் உலகம் இயங்கிட்டு இருக்கு. ஸோ
ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வெளியில வரணும். ஏன்னா இது வந்து ரொம்ப சிரமமானது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோயும் சிரமம். அதே மாரி நம்மளாலயும், பிறர் உயிரினங்களாலயும், இயற்கையினாலயும் வரக்கூடிய கஷ்டங்கள் அதுவும் சிரமம். அதனால இதுலேருந்து நம்ம விலகி நம்ம என்ன பண்ணணும்? பகவான் லோகத்த அடையணும். இந்த ஜட உலகம்ன்றது பகவானோட லோகத்தோட பிரதிபிம்பம் அப்படின்றத நம்ப தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ பகவானோட லோக்கம் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சா தானே நமக்கு அங்க போகணும்னு ஆசை வரும். இப்ப யாராவது ஒருத்தவங்க நம்மகிட்ட எங்கேயாவது புதுசா ஒரு இடம் டூருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா சொல்லுவாங்க, "இங்க போயிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது" அப்படின்னு. அப்ப நமக்கு ஒரு ஆசை வரும். சரி நம்மளும் ஒரு நாள் அங்க போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு. அது மாரி நமக்கு வந்து பகவானோட ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு அங்க போகணும் அப்படின்ற எண்ணமே வரும் இல்லைங்களா? இல்லன்னா இருக்கிறதே நல்லா தானே இருக்கு அப்படின்னு இந்த கிணத்துல தவளைகள்லாம் இருக்கும்ல. அதுகிட்ட போய் கடல் இருக்கு அப்படின்னா அது நம்பாது. சரிங்களா? ஏன்னா அது என்ன பண்ணியிருக்கு? காலங்கு காலங்காலமா இந்த கிணத்துலயே வாழ்ந்திருக்கும். அதுக்கு வந்து அந்த கிணத்துல இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இத தாண்டி வேற ஏதாவது இருக்கா அப்படின்னா, அது வந்து அதெல்லாம் வந்து யோசிக்காது. தெரியாது. இல்லையா? ஆ ஆனா கிணற தாண்டி வேற பெரிய விஷயம். கடலும், சமுத்திரமும் இருக்கு. அந்த தண்ணி கிணறு தண்ணின்றது ரொம்ப சின்னது. இல்லைங்களா? ஸோ அந்த மாரி ஆ நமக்கு வந்து ஜட உலகம் அப்படின்றதுல வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுவே ஓகே. இதுவே பரவால்ல. இப்படியே கூட இருந்துக்கலாம். இதுல என்ன இருக்கு? அப்படின்ற மாரியும் ஒரு எண்ணம் வந்துரும் நமக்கு. ஆனா, இதை விட உயர்ந்த ஆன்மீக உலகம் இருக்கு அப்படின்றது நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அங்க போகணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு ஏற்படும். சரிங்களா? அப்ப ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும்னா, எப்பயுமே பிரகாசமா இருக்கும். இங்க பிரகாசம் இல்லாம இருட்டு. ம். பகவானோட தேஜஸ் தான் நம்மளுக்கு வந்து இங்க வந்து வெளிச்சத்த நமக்கு தர முடியும். அதுவும் சூரியனாலயோ, சந்திரனாலயோ அந்த மாரி தான் நம்மளுக்கு வெளிச்சம்ன்றது கிடைக்கும். இல்லன்னா இந்த ஜட உலகம் இருட்டு. ஆனா பகவான் லோகம் எப்பவுமே பிரகாசம். பகவான் லோகத்துல நித்தியமான அன்பு, கலப்படமில்லாத அன்பு. இங்க நித்தியமான அன்பு, கலப்படம் இல்லாத அன்பெல்லாம் நம்ப பார்க்க முடியாது. இல்லைங்களா? எந்த உறவுலயுமே நெறைய எஃபோர்ட் போட்டு நம்ம வளர்த்துக்கிட்டாலும், தக்க வச்சுக்கிட்டாலும், ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னா, பரம விரோதி ஆயிடுற அளவுக்கு அந்த அன்பு வந்து அ தொலைஞ்சு போயிடுது. இல்லைங்களா? இங்க வந்து பிறப்பிறப்பு அந்த இதெல்லாம் உண்டு. நோய், முதுமை அதெல்லாம் இங்க உண்டு. அங்க எப்பயுமே நம்மலாம் யங்கா தான் இருப்போம். அழகா யங்கா இருப்போம். சரிங்களா? அதே மாரி டிசீஸும் கிடையாது. இங்க பிற உயிர்கள்னால நம்மளோட உடம்பு, மனதால வர கஷ்டம், இயற்கையால வர கஷ்டம்லாம் இங்க இருக்காது. எப்பயுமே ஆனந்தம் தான். பரமானந்தம் தான். சரிங்களா? இது நித்தியமா இருக்கும். இது வந்து கிரியேஷன் ஆகும், அனிகிலேட் ஆகுமா? அப்படிலாம் கிடையாது. எப்பயுமே இருக்கும். எப்பயுமே. பெர்மனன்ட். ம். எப்பயுமே இருக்கும் அழியாதது. ஆனா இது வந்து இந்த ஜட உலகங்கள் உருவாகும், இயங்கும், அப்புறம் அனிகிலேட் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி இது விஷயங்கள் இருக்கு. இங்க பகவானோட நம்ம எப்பயுமே நல்லபடியா நம்ம சந்தோஷமா இருப்போம். பிளிஸ்ஃபுல்னஸ் பரமானந்தம். இங்க வந்து கஷ்டம், வருத்தம், ஏக்கம் இதெல்லாம் இங்க இருக்கு. ஸோ நம்ம யாராவது அமைதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னா, நம்மளோட அன்பு வேல்யூ பண்ணணும் யாராவது அப்படின்னு ஆசைப்பட்டு நம்மள நிராகரிக்காம வேல்யூ பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, நம்ம என்ன பண்ணணும்னா பகவானுக்கு பக்தி பண்ணிடணும். சரிங்களா? அங்க தான் அமைதி. அப்புறம் வந்துட்டு பரமானந்தம். பகவான் நம்ம சின்ன சின்ன பக்தி சேவைய கூட அவங்க என்ன பண்றாங்க? அங்கீகரிச்சுக்கிறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால நம்ம வந்து இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆம் இந்த உலகம் நம்ம போகணும் அப்டின்னா, நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஜட உலகத்துல இருக்கிற பற்று அப்படின்றத நம்ம வேரோட நம்ம வெட்டி சாய்க்கணும். அந்த அப்ப டிட்டாச்மென்ட். சரி, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? வெறுமனே எதுலயுமே ஆசைப்படாம இருக்கணுமா? அப்படின்னா இல்ல. அந்த மாரி நம்மளால இருக்க முடியாது. எதுக்குமே ஆசைப்படாம இருக்க முடியாது. ஏன்னா சோலு, அப்புறம் வந்து சென்சஸ்ஸு, மனம் எல்லாமே ஆக்டிவ். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, பகவான ஆசைப்படணும். அதுதான். ம். பகவான ஆசைப்பட்டோம் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா இந்த ஜட உலகத்துல நம்ம டிட்டாச் ஆயிடுவோம். அப்ப அதுதான் எப்படி டிட்டாச் ஆகுறது? பகவான்ட்ட எப்படி நம்ம பக்தி பண்றது? இதெல்லாம் தான் நம்ப நேத்திக்கு பார்த்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் டிரான்ஸ்மைக்ரேஷனும் நம்ப நேத்திக்கு பார்த்தோம். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல, நம்மளோட இந்த சரீரம், அதுல வந்து இந்த சூக்ஷ்ம சரீரத்துல உணர்வுகள் சுமந்து செல்லப்படுகிறது அப்படின்றத பார்த்தோம். சரிங்களா? அப்புறம் அதுக்கப்புறம் வேறொரு உடலை அந்த ஆத்மா எடுக்குது. அந்த கர்மாவுக்கு ஏத்த மாரி, சுபாவத்துக்கு ஏத்த மாரி
வேற ஒரு சரீரத்தை எடுக்குது அப்படின்றத பார்க்குறோம். இது மாதிரி எப்படிலாம்னா நிறைய பிறப்பிறப்பு சுழற்சி. நம்ம 14வது அத்தியாயத்துல பார்த்தோம்ல, சாத்வீக குணத்திலேருந்து நல்ல நல்ல செயல்கள்லாம் பண்ணோம்னா, சொர்க்கம் போய் அனுபவிச்சுட்டு திரும்பி இது மாரி நல்ல ஒரு மனித பிறவி கிடைக்கும். அதே ராஜச குணத்துல இருந்தாலும் மனித பிறவி கிடைக்கும். அதே தாமச குணத்திலேருந்து நம்ம செயல்கள் பண்ணோம்னா, கீழ நரகத்துல போய் கஷ்டங்கள அனுபவிச்சுட்டு இந்த மாரி தாழ்ந்த உயிரினங்களா பிறந்து, அதுக்கப்புறம் மறுபடியும் நம்மளுக்கு மனித பிறவி அப்படின்றது ஒண்ணு கிடைக்கும்னு பார்த்தோமா? ஸோ அந்த வகையில இந்த சோல் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த சூக்ஷ்ம சரீரத்தில அந்த கர்மா, ஸ்வபாவம், ஆசை இதெல்லாம் தாங்கி ஒரு சரீரத்திலேருந்து இன்னொரு சரீரத்துக்கு மாற்றம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? பௌதிக உலகில் மாற்றம் தவிர்க்க முடியாதது. நாம் மாற்றத்தினால் உயர்கிறோமா அல்லது தாழ்கிறோமா? மாற்றம்ன்றது தடுக்க முடியாது. ஆனா, நம்ம அதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும் நம்மள உயர்த்திக்கணும். இந்த இதுலேருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு நம்மளுக்கு தெரியணும். சரிங்களா? இது படிச்சோமா? இதுவும் படிச்சோம். இந்த ஸ்லோகமும் படிச்சோம். அந்த வேறொரு உடலுக்கு அந்த சூக்ஷ்ம சரீரம் தாங்கி போகுதா? காற்று நறுமணத்தை தாங்கி போற மாரி, சோல் வந்து அந்த சூக்ஷ்ம சரீரத்தில அந்த கர்மா, பிராச அதுக்கப்புறம் சுபாவத்தோட இன்னொரு சரீரத்த எடுக்குது. அதுக்கு ஏத்த மாரி, அது ஆசைப்பட்ட மாரி, அதோட கர்மத்துக்கு ஏத்த மாதிரி, அதோட சுபாவத்துக்கு ஏத்த மாரி ஒரு ஸ்தூல சரீரம் கிடைக்கும். கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் கிடைக்கும். சரிங்களா? அதுதான் நம்ம நேத்திக்கும் பார்த்தோம். இதெல்லாம நம்ம நேத்திக்கு பார்த்தாச்சு. ஸோ நம்ம இன்னைக்கு இதுலேருந்து தான் பார்க்கணும். 15.10 ஸ்லோகத்துலேருந்து வாசிக்கணும். ஹரே கிருஷ்ணா. யாரு வாசிக்கிறீங்க? हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। ஸ்ரீவித்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, பிரணாம்ஸ் மாதாஜி. வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्णा माता जी। கொடுங்க. उत्क्रामन्तं स्थितं वापि पुण्यानं वा गुणान्वितं विमूढानान पश्यन्ति ஞானசக்ஷுஷः। முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். இப்போ இந்த மாதிரி சாஸ்திரத்தில் நம்பிக்கை இல்லாம, சரிங்களா? பகவான் சாஸ்திரத்துல நம்பிக்கை இல்லாம, மனம் போன போக்குல வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்த்தோம்ல, நம்மளுக்கு எப்படி அந்த பர்த், டெத், லைஃப் சைக்கிள் கிடைக்குது, அது எப்படி நடக்குதுன்னு பார்த்தோமா? ம். வேறொரு சரீரம் ஆத்மா எப்படிலாம் எடுக்குது அப்படின்னு பார்த்தோமா? இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. சரிங்களா? உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? கண்டிப்பா. சாஸ்திரம் தெரியல, பகவான பத்தி தெரியல அப்படின்னாலே, குரு கைடன்ஸ் இல்ல அப்படின்னாலே, அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில், ஆனா யார் இந்த மாரி நல்ல சாஸ்திரம், பகவான தெரிஞ்சுக்கிட்டு, அதுவும் குரு மூலியமா, பானஃபைட் பரம்பரால வர ஆன்மீக குரு மூலியமா யாரு தெரிஞ்சுக்கிட்டு ஞானத்த நல்லா விருத்தி பண்ணிக்கிறாங்களோ, அவங்களுக்கு இதெல்லாம் நல்லபடியா தெரியும். அப்ப என்ன பண்ணணுன்றது நம்மளுக்கு தெரியுதுல்ல. ஆத்மான்றத தெரிஞ்சுக்கிட்டோம். பகவத்கீதை கிளாஸ் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும், அ இவ்வளவு தெளிவு இருந்ததான்னா எனக்கெல்லாம் கிடையாது. சரிங்களா? சரீரம் அல்ல ஆத்மா, ஆத்மா நிலையில இருந்து நம்ம பக்தி பண்ணணும். இதெல்லாம் தெரியல. ஆனா, இந்த இதில பானஃபைட் பரம்பரால சத்சங்ல இணைஞ்சு நல்ல குருக்கள் மூலியமா நம்ம வந்து நெறைய நாலேட்ஜ் சாஸ்திரத்த தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க என்ன ஆகுது? நான் சரீரம் கிடையாது. சரீரத்தோட நிலை என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். அது டெம்பரவரி. ஆ அதில வந்து கஷ்டங்கள்லாம் இருக்கு. ஆனா, ஆத்மா நித்தியமானது. அதில பரமானந்தம் இருக்கு. அப்படின்றது தெரிஞ்சு நம்ம பகவான் யாரு? கிருஷ்ணா அப்படின்னு தெரிஞ்சு, அவங்களுக்கு நம்ம எப்படி பக்தி பண்ணணும்? 16 ரவுண்ட் சாண்டிங் ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸு, வைஷ்ணவ சேவா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த மாரி யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ, அவரால் இதை அனைத்தையும் காண முடியும். நம்ம என்ன பண்ணணும்? அப்படின்றது நமக்கு தெளிவா தெரியுது. நான் ஆத்மா, பகவானுக்கு பக்தி பண்ணணும், குருவோட கைடன்ஸ்ல அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா, யாரோட இது வந்துட்டு சாஸ்திரத்துல பகவான் மேல இல்லையோ கவனம், அவங்களால இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. இப்ப அது பார்த்தது தான் இங்கேயும் இருக்கு. அவர்கள் யாருக்கு ஞான கண்கள் உள்ளதோ அவர்களுக்கு பார்க்க முடியும்.
அவர்கள் எதை பார்க்கிறார்கள்? ஆத்மாவை பார்க்குறாங்க. உடலிலிருந்து வேறுபட்டவன் அப்படின்றத பார்க்குறாங்க. உடலை மாற்றி பல வழிகளில் அனுபவிக்கிறான் அப்படின்றதையும் அவங்க பார்க்குறாங்க. சரிங்களா? எப்படிலாம் உடல் வந்து மாறுது அப்படின்றது அந்த டிரான்ஸ்மைக்ரேஷனில் அது குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த ஞானத்தை எவ்வாறு அடைகிறார்கள்? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு அவங்ககிட்டேருந்து. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த ஞானத்தினை பொதுமக்களுக்கு வழங்க தங்களால் இயன்றவரை முயற்சி செய்கின்றனர். யாரு? ஆன்மீக குரு, பானிஃபைட் பரம்பரால வரவங்க. முட்டாள்கள் இவற்றை பற்றி சிந்தித்து கூட பார்க்க முடியாது, எல்லாம் தெரியாது இல்லைங்களா? யாரெல்லாம் பக்தி பண்ணாம ஜட உலகத்தை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களால இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் அனுபவிப்பதற்கான நிறைவடையாத பேராசை உடையவர்களாக உள்ளனர். நிறைய ஆசை இந்த ஜட உலகத்துல, டெம்பரவரியான விஷயத்துக்கு ஓடி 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 என்ன பண்றாங்க? இங்க சந்தோஷம் கிடைக்குமா, அது நம்மளுக்கு கிடைக்குமா, இது நம்மளுக்கு கிடைக்குமான்னு நிறைவடையாத பேராசை வேற இல்லைங்களா இருக்கிறாங்க. குரு பரம்பரை மூலமாக ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு ஞான சக்ஷுவாகுங்கள். நம்மளுக்கு இதுதான் இன்ஃபர்மேஷன். சரிங்களா? நம்ம ஏற்கனவே ஞான சக்ஷு என்னன்றதை 13th சாப்டர்லேயே பார்த்தோம். கஷேத்திரஜனை பற்றி தெரிஞ்சுக்கிறது ஞானம். அந்த ஞானம் வந்ததுக்கப்புறம் நம்மளோட சக்ஷு பார்வை எப்படி இருக்கும், அந்த ஞான பார்வை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். சரீரமே எல்லாம் செய்து ஆத்மா செய்யறதில்ல. ஆத்மா உடலில் இருந்தாலும் உடலோட சம்மந்தப்படுறதில்ல. சமமாக பார்க்கணும். ஆத்மாவில் எந்த டிஃப்ரென்ஸும் நம்மளுக்கெல்லாம் கிடையாது. கூடவே பரமாத்மா இருக்காங்க அப்படின்ற அந்த உணர்வெல்லாம் நம்ம பார்க்குறோம். உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழியாதது. இந்த மாதிரி நம்மளுக்கு ஞான சக்ஷு அது வந்து நம்ம வந்து ஆன்மீக குருக்கிட்டே நம்ம எடுத்துக்கணும். உங்கள் வாழ்வை பக்குவமாக்கி கொள்ளுங்கள். நம்மளுக்கு கிடைச்ச இந்த ஹியூமன் லைஃப்பை நம்ம பர்ஃபெக்டாக நம்ம கொண்டு வந்துடணும். இதில் நம்ம வந்து மறுபடியும் தவறு பண்ணி பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம வந்துடக்கூடாது. ஏன்னா திரும்பி நம்மளுக்கு எப்போ ஹியூமன் லைஃப் கிடைக்கும்னு தெரியாது இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து இந்த ஹியூமன் லைஃப்பில் நம்மளை பர்ஃபெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத நமக்கு கைடன்ஸாக எடுத்துக்கிறோம். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்கணும்? 11, 12. கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. வாசிக்கிறோம். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. யதந்தோ யோகினஸ் சயனம் பஷ்யந்த யாத்மான் யவஸ்திதம் யதந்தோ யக்ருதாத்மானோ நயனம் பஷ்யந்த யசோதசா. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. அடுத்து 12. யத் யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜெகத் பாசதேவ் அகிலம் யத் சந்த் ரமசி யத் சாக்னவ் தத் தேஜோ வித்தி மாமகம். உலகம் முழுவதும் இருளை விளக்குகின்ற சூரியன் பிரகாசம் என்னிடமிருந்து வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசம் நெருப்பின் பிரகாசம் கூட என்னிடமிருந்து வருகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆத்மாக்கள் நம்மெல்லாம் என்ன பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்? செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்ம நிலையில நம்மளை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றோம் இல்லைங்களா? சரீரம் வந்துட்டு நித்தியம் இல்லை, ஆத்மா தான் நித்தியம் அப்படின்ற நிலைக்கு நம்மள முயற்சி பகவத்கீதை மூலயமா நம்ம தெரிஞ்சிட்டு வரோம். இந்த மாதிரி வர யாரெல்லாம் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கர்ம யோகம் ஃபாலோ பண்ணுறவங்க, ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், சரிங்களா? நம்மளாம் நியோஃபைட்டு, ரொம்ப இப்போ தான் பேபி ஸ்டெப்பு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இதில் இன்னும் எலிவேட்டட் சோல்ஸ்லாம் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இவங்கெல்லாம் அதே மாதிரி பக்தி யோகம், தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். என்ன நடக்குது, ஜட உலகம் என்ன, அதோட இயல்பு என்ன, நம்ம ஆத்மா, நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும், இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி நம்ம வந்து இந்த முக்குணங்களோட சம்மந்தப்படுறதுனால நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சி வருது, இதெல்லாம் வந்து நல்லபடியாக அவங்களுக்கு தெரியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களுக்கு தன்னுணர்வு ஆத்மான்றதே தெரியாம சரீரம் சார்ந்த விஷயத்திலேயே தன்னை வந்து ஈடுபடுத்திக்கிறவங்களுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் என்ன நடக்குதுன்னு தெரியாது, சரிங்களா? எல்லாமே அப்படியே கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எதுக்கு பிறக்கிறோம், எதுக்கு இருக்கிறோம், எதுவுமே தெரியாமல், பகவான் யாருன்னு தெரியாமல், ஆத்மான்ற ரிலேஷேஷன் இல்லாமல் இருப்பாங்க. உலகம் முழுவதிலும் இப்போ பகவானை பற்றி நம்ம பார்க்குறோம். பகவான் இப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த உலகத்தை அப்படின்னு.
சூரியனின் பிரகாசம் இப்போ நம்மளுக்கு சூரியன் வருது இல்லையா, தினம் வராங்க சூரியன். அவங்க நம்மளுக்கு நிறைய இந்த பிரகாசத்தை கொடுக்குறாங்க. அது யாருக்கிட்ட இருந்து இந்த சூரியன் பிரகாசம் நம்மளுக்கு வருது அப்படின்னா, பகவானோட தேஜஸோட ஒரு சிறு துளி தான். சரிங்களா? ரொம்ப சின்ன ஒரு ட்ராப்னு கூட சொல்லக்கூடாது, சிறு துளி. அதுலேருந்து கிடைக்கிற பிரகாசத்தை சூரிய தேவர் நமக்கு கொடுக்குறாங்க. மேலும் சந்திரனின் பிரகாசமும் அப்படிதான். நெருப்பின் பிரகாசமும், பிரகாசம் வெளிச்சம் அப்படின்னாலே அது பகவானோட தேஜஸ் தான், ஆத்தாரம். சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம அங்கே ஸ்லோகத்தில் பார்த்தது தான். ஸோ நம்ம அடுத்த ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். 15.13 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? हरे ஹரே कृष्ण माताजी। ருக்மிணி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. काम आविश्य च भूतानि धारयाम्यहम् ओजसा पुष्णामि चौषधि सर्वा सोमो भूत्वा रसात्मकः। நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். பகவான் எப்படிலாம் இந்த உலகத்தை காக்குறாங்க? ஏன்னா நம்மளுக்கு பார்க்குறோம்ல, கிரியேட் பண்ணுறது பிரம்மா, அப்புறம் இதை பாதுகாக்கிறது காக்கிறது வந்து விஷ்ணு, அதுக்கப்புறம் அழிக்கிறது அப்படின்றது சிவபெருமான் அப்படின்னு நம்ம பார்க்குறோமா? ஸோ அந்த வகையில் பகவான் எப்படி காக்குறாங்க அப்படின்னு அந்த வகையில இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? குணாவதாரம் சொல்லுவாங்க. பிரம்மா வந்து ஓகே, இதெல்லாம் நீங்கள் லெவல் 4ல் படிங்க, லெவல் 5ல். ஹரே கிருஷ்ணா. இப்போ இதில் நம்ம வந்துட்டு என்ன விஷயமோ அதை மட்டும் பார்ப்போம். பகவான் எப்படி இந்த உலகத்தை பாதுகாக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகிறேன். ஏன்னா நம்ம 11th சாப்டர் 10th சாப்டர்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகவான் ஈவன் 7th சாப்டர்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லாத்துலேயும் நான் ஊடுருவிருக்கேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கிறது என்னன்னா, அந்த முத்து மாலை, முத்துக்கள்லாம் ஒன்னோட ஒன்று கோக்கப்பட்டிருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளார நூல் தான் அதுக்கு ஆத்தாரம். அது மாதிரி எல்லாத்துலேயும் பகவான் வந்து ஊடுருவிருக்காங்க அப்படின்றத நம்ம 7வது அத்தியாயத்திலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் எல்லா கிரகத்துக்குள்ளாரையும் பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுவும் எப்படி? சக்தி மூலியமா. அவங்களோட சக்தி மூலியமா இருக்கிறாங்க. ஏன்னா சக்தியாகவே பாதையில் நிலை பெற்றுள்ளன. எல்லாமே என்ன பண்ணுது? இயங்கிக்கிட்டே இருக்கு. அதுவும் யுகம் யுகமா இயங்கிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? நான் சந்திரனாகி அதே மாதிரி நம்மளுக்கு நல்ல இந்த டேஸ்ட்டாக நம்ம ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றோம்ல, நல்ல ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸு, இன்னும் நல்ல சாப்பாடு அதெல்லாம். ஸோ அந்த ரசம் அது எங்கேருந்து வருது அப்படின்னா, பகவான் வந்து சந்திரன் மூலயமா நமக்கு அந்த சுவையை நமக்கு கொடுக்குறாங்க உணவுப் பொருட்களில் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? உடலை பராமரிப்பவர் பகவான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் அந்த வாட்டர் சைக்கிள், அது அந்த சூரியன் ஒளி. ஓகே, அனைத்து காய்கறிகளின் ரசத்தை தருகிறார். ஜீர்ண அக்னி, இது அடுத்து வர ஸ்லோகம். சரிங்களா? வெளிக்காற்று, உள்காற்று. நாம் எல்லாவற்றிற்குமே கிருஷ்ணரை சார்ந்துள்ளோம் என்னும் விழிப்புணர்வு மிக்க நன்றி உணர்வையும் பணிவையும் அளிக்கிறது. இதுதான் நம்மளுக்கு லைஃப் லெசன். அதனால் நம்ம சாப்பிட்றோம், மூச்சு விடுறோம். சரிங்களா? இது நம்மளுக்கு வந்து லைஃப் வந்துட்டு இருக்குது சரீரம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இது எல்லாமே என்னன்னா நம்மளுக்காக கிடைச்சதானே இல்லை இல்லையா? பகவானோட அனுகிரகம் தான் எல்லாமே. இந்த மூச்சு காற்றாக இருக்கட்டும், இல்லைன்னா உணவாக இருக்கட்டும், எல்லாமே இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம எப்பயுமே பகவானை சார்ந்து தான் இருக்கோம். ஏன்னா ஒரு சீடில் ஒரு உயிர் இருக்குது அப்படின்னா அது நம்ம உருவாக்கணுமா? இல்லை. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை தான் நம்ம யோசிக்கணும். ஒரு விதை இருக்குது, அதுக்குள்ளார உயிர் இருக்குது. அது நம்ம உருவாக்கணுமா? இல்லை, பகவான். இந்த சரீரம் பகவான் உருவாக்குனது. எல்லாமே பகவான் உருவாக்கியிருக்காங்க. காற்று எல்லாமே, பஞ்சபூதங்கள், தேவர்கள் எல்லாமே. அப்போ நம்ம அந்த நன்றி உணர்வோடு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அவங்ககிட்ட ரொம்ப ஹம்பிளாக நம்ம பக்தி பண்ணணும். சரிங்களா? இவ்வளோ தூரம் எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கே பகவானே அப்படின்னு சொல்லி நம்ம நன்றி உணர்வோடு இருக்கணும். இப்போ 15.14 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? இன்னும் உஷா மாதாஜியும் குமுதா மாதாஜியும் வாசிக்கல. வாசிக்கிறீங்களா? குமுதா வாசிக்கிறேன் மாதாஜி. வாசி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அகம் வைஷ்ணவாரோ பூத்வா பிரணயாம்னாம் தேகம் ஆஸ்ரித பிரணயாம்பான சமக்யுக்தே உக்த பஷாம் எண்ணம் சதுர்விதம். எல்லா உயிர்வாளிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான்
எல்லா உயிர்வாளிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உச்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து நான் 4 விதமான உணவை செரிக்கச் செய்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ நம்ம ஆசைப்பட்டு என்னென்னோ சாப்பிட்றோம், சாத்விக குணத்தில், ராஜச குணத்துல எல்லாம் இல்லைங்களா உணவு. ஆசைப்பட்டு நல்லா அதுவும் நான்லாம் நல்லா சாப்பிடுவேன் சரியா. ஸோ அந்த மாதிரி ஆசைப்பட்டு நம்ம சாப்பிட்டாலும் அதை செரிக்க வைக்கிறது யாரு? பகவான் தான் சரிங்களா. எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் பகவான். நினைப்பாங்க எவ்வளோ சாப்பிட்றப்பார் அப்படின்னு அப்படின்னு நினைக்க மாட்டாங்க, இருந்தாலும் சொல்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அந்த மாதிரி உள்ளார அதை டைஜஸ்ட் பண்ணுறது கூட பகவான் வந்து ஜீரண நெருப்பாக இருந்து நம்ம சாப்பிட்ற உணவை டைஜஸ்ட் பண்ண வைக்கிறாங்க இல்லையா. அது மாதிரி அது எப்படி டைஜஸ்ட் ஆகுது? உள் சுவாச காற்று, வெளி சுவாச காற்று. நம்ம ஏற்கனவே அஷ்டாங்க யோகம் படிக்கும்போது நம்ம பார்த்தோம், உணவு அப்படின்றதுலையும் கட்டுப்பாடு இருக்கணும் அப்படின்னு. அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணி, கால் வயிறு காற்று அப்படி இருந்தால் தான் உணவு வந்து நல்லபடியாக செரிமானம் ஆகும்னு. ஸோ அந்த வகையில் காற்றோட கலந்து சேர்ந்து சரிங்களா உதவியோட நம்ம சாப்பிட்ற உணவு பகவான் வந்து ஜீரண நெருப்பாக இருந்து அதை வந்து டைஜஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. நம்ம என்ன மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா 4 விதமான உணவுகள் நம்ம சாப்பிட்றோம் சரிங்களா. மென்று சாப்பிட்றது, அப்புறம் அருந்து அதை குடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நக்கி சாப்பிட்றது சரிங்களா, உறிஞ்சி சாப்பிட்றது. இந்த மாதிரி 4 வகையான உணவுகள் நம்ம எடுத்துக்கிறோம். இது எல்லாத்தையுமே பகவான் வந்து டைஜஸ்ட் பண்ண வைக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசி கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 15 ஸ்லோகம் 15 சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர்ஞான மபோகனம் ச வேதை ச சர்வை ரஹமேவ வேத்யோ வேதாந்த கிருத்வேத விதேவ சாகம். நான் அனைவரின் இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரி போல். ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன், பரமாத்மாவா இருக்கேன் அப்படின்றத பகவான் இங்கேயும் சொல்றாங்க சரிங்களா. ஸோ நம்ம வந்து உணரணும் நம்மளுடைய இதயத்துல பகவான் இருக்காங்க அப்படின்றது. அதுவும் எப்போ நம்ம பகவானை திரும்பி பார்ப்போம், நம்ம எப்பயுமே வெளிப்பக்கமே பார்த்துட்டு இருக்கோம், வெளி உலகத்தையே நம்ம வந்துட்டு அனுபவிக்கணும் அப்படின்னு நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாம் மெட்டீரியல் வேர்ல்டுலேயே இருக்கா. ஆனால் உள்ளுக்குள்ளார நம்மளுக்குள்ளார யார் இருக்கா? இதயத்தில் பகவான் இருக்காங்க சரிங்களா. அவங்கள நம்ம உணரணும். அதுவும் இல்லாமல் பகவான் அந்த மாதிரி இருந்து என்ன பண்ணுறாங்க நம்ம இதயத்தில் அப்படின்னா, எல்லா உயிர்வாழிகள்கிட்டையும் இருக்காங்க. ஞாபக சக்தி, அறிவு, மறதியை கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா. அப்போ ஒரு உயிர்வாழியோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஞாபக சக்தி, அறிவு, மறதி கிடைக்கும். இப்போ நம்ம பக்தி பண்ணணும்னு விருப்பப்பட்டோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஞாபக சக்தி, கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் நம்மளுக்கு தேவையான ஞாபக சக்தி, அதுக்கேற்ற நாலேஜ் சரிங்களா, எப்படி நம்ம ப்ராக்ரஸ் ஆகணும்னு. அதுக்கேற்ற மறதி, ஜட உலகத்தில் நம்ம ரொம்ப பற்றுதல் இருக்காத ஒரு நிலை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பகவான் நமக்கு அழகாக கொடுக்குறாங்க. எல்லா வேதங்களிலும் இதயத்தில் பரமாத்மாவாக இருந்து தூய்மைப்படுத்துகிறாங்க இதயத்தை சரிங்களா. யார் பக்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லா வேதங்கள். ஆனால் பொதுவாக என்னென்னா, யாருடைய இதயத்தில் பகவான் இருப்பாங்க, அவங்களோட ஆசை என்னவோ அதுக்கேற்ற ஞாபக சக்தி, அறிவு, மறதி. இப்போ ஜட உலகத்தை அனுபவிக்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அதுக்கேற்ற ஞாபக சக்தி, அறிவு, மறதி சரிங்களா. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. வேதங்கள்லாம் நம்ம படித்தோன்னா பகவான் தான் நம்ம சுப்ரீம்ன்றது பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். கிருஷ்ணா உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா. வேதாந்தத்தை தொகுத்தது அப்படின்றதும் வியாசர் இல்லைங்களா. ஸோ அதனால் அவங்களும் பகவானோட இன்கார்னேஷன். அதுக்கப்புறம் வேதங்களை வேதங்கள் கொடுத்ததே பகவான் தான். வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இந்த அத்தியாயத்தில் ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்த்தோம் டிசையர் தான். நம்ம பகவானோட லோகத்தை அறியணும், பக்தி பண்ணணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். இங்கேயும் நம்ம தான் பார்க்குறோம் சரிங்களா. இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். அதனால் அவசியம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆசைப்படுறது நல்லது ஆசைப்படணும். மறதியும் பகவானின் கருணையே அது நம்மை பல துன்பங்களிலிருந்து காக்கிறது அப்படின்றதுல எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது சிரமம். ஆத்மாவை பராமரிப்பவர் எப்படி பராமரிக்கிறாங்க, பகவான் நம்மளை எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்னா, பகவத்கீதை மூலயமா, பாகவதம் மூலயமா நம்மளுக்கு நாலேஜை கொடுத்து ரொம்ப ஜாக்கிரதையாக, ரொம்ப கேரிங்காக நம்மளை என்ன பண்ணுறாங்க, பக்தியில என்கேஜ் பண்ணுறாங்க சரிங்களா.
பார்த்துக்கிறாங்க நம்மள. நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்யும்போது நாம் நம்மை புகழ வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் நமக்கு ஏதாவது செய்யும்போது அது அவர்களது கடமை என நினைக்கிறோம். மேலும் பகவான் எல்லாவற்றையும் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி செய்கிறார். அதுவே காரணமற்ற அன்பு அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? கண்டிப்பா. இது இயல்பா நம்மகிட்ட வரும் இல்லையா? நம்ம ஏதாவது யாருக்காவது செஞ்சோம்னா, உடனே அவங்க நம்மள வந்து அதுக்கு பிரைஸ் பண்ணணும். பரவாயில்ல நீ எனக்கு செஞ்ச உதவி" அப்படின்னு. அதே நமக்கு யாராவது செஞ்சாங்கன்னா, அது அவங்களோட கடமை செய்யட்டும் அப்படின்னு. அதுதான் வந்து என்னன்னா, சிரமமான ஒரு விஷயம். எப்பயுமே நம்ம மத்தவங்களுக்கு நல்லபடியா எல்லா நல்லதையும் செய்யணும். சரிங்களா? மத்தவங்க யாராவது நமக்கு உதவி பண்ணாங்கன்னா, உடனே அத நம்ம கிராட்டிட்யூடோட இருக்கணும். ஆனா பகவான் இப்ப நமக்கு இவ்ளோ பண்ணாங்க. நம்ம பார்த்தோம்ல, இப்படிலாம் மெயின்டெயின் பண்றாங்க. இந்த ஜட உலகத்த, நம்பள அப்படின்னு பார்த்தோமா? ஸோ இது ஏதாவது எதிர்பார்த்தாங்களா நம்மகிட்டனா கிடையாது. பகவான் ஆத்மாராமா. இல்லைங்களா? நம்மளுக்கு ஏதாவது இதெல்லாம் எதிர்பார்த்து செய்றாங்களான்னா கிடையாது. பக்தி பண்ணணும். அப்போதான் இதெல்லாம் செய்வேன்னு இருக்காங்களா? இல்ல. இல்லையா? அப்ப இது பேர் தான் காரணமற்ற அன்பு அப்படின்றது. சரிங்களா? தன்னோட கடமையா பகவான் என்ன பண்றாங்க? நம்மள ரொம்ப அழகா பார்த்துக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட கடமையா? பகவானுக்கு பக்தி பண்ணணும். இப்ப 15, 17 ஸ்லோகம். ம். ஹரே கிருஷ்ணா. ஹரே படிக்கலாமா? கிருஷ்ணா. வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. திவா விமவ புருஷௌ லோகே ஷரஸ் சஹஸ்ர ஏவச ஷரஹ சர்வாணி பூதானி கூடஸ்திதோ அட்சர உச்சேதே. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட ஒலிகள் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் வைக்கப்படுகின்றனர். உத்தம புருஷஸ் துன்ய பரமாத்மேத் யுதாஹிர்தா யோலோக திரயம் ஆவிஷ்ய பிரவர்த்தயவ்யய ஈஸ்வரா. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஆத்மாக்கள். சரிங்களா? இப்ப நம்ம பார்க்க போறது. இதுல வந்து தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் அப்படின்னு 2 விதமான ஜீவாத்மாக்கள் இருக்காங்க. தவறக்கூடியவர்கள்ன்றவங்க நம்மளன் தான். இந்த கண்டிஷன் சோல்ல இருக்கோமா? இந்த கண்டிஷன் வேர்ல்டுல பக்தி பண்ணாம நம்மளோட பொசிஷன் என்ன? நம்ம ஆத்மா பகவானுக்கு பக்தி பண்ணணும். ஆனா அத விட்டுட்டு நம்மலாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அதுலேருந்து அந்த நிலையிலேருந்து தவறி, சரீரம் சார்ந்த விஷயத்துல நான் எனது அப்படின்ற அந்த அகங்காரத்தில் நம்ம இந்த ஜட உலக வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம யாரு? ஆத்மா பகவானுக்கு பக்தி பண்ணணும். அந்த நிலையிலேருந்து தவறிட்டோம். இல்லைங்களா? அதனால தவறக்கூடியவர்கள். ஆன்மீக உலகத்தில் உள்ளவங்க தவறாதவர்கள் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு அந்த ரிலேஷேஷன் வந்துருச்சு. நான் வந்து ஆத்மா பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சு, அதுல மட்டும் ஃபோக்கஸ்டா நல்லபடியா பக்தி பண்ணி அவங்க பகவான் லோகத்தை அடைஞ்சிடுறாங்க. இல்லைங்களா? அதுலயும் வந்து 2 ஆத்மாக்கள் உண்டு. நித்தியசூரிகள், முக்தாத்மாக்கள்னு சொல்லுவாங்க. நித்தியசூரிகள்ன்றவங்க இந்த மாதிரி நம்மள மாதிரி கண்டிஷன் சொல்லலாம் வரமாட்டாங்க. அங்கேயே இருக்கிறவங்க. பலராமர், சங்கு சக்கரம் இவங்கெல்லாம். சரிங்களா? அதே மாதிரி ஆம், ஆம், முக்தாத்மாக்கள் அப்படின்றவங்க நம்மள மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்து அதுக்கப்புறம் பக்தி பண்ற நிலைக்கு அவங்க வந்து பகவான் லோகத்தை அடைஞ்சவங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஆத்மாக்கள் இந்த நிலையில இருக்காங்க. தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் அப்படின்னு கண்டிஷன் சொல், லிபரேட்டட் சொல்னு பார்க்குறோம். இந்த 2 விதமான ஆத்மாக்களுக்கும் மேல ஒருத்தவங்க ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா நம்மளோட பகவான் பரமாத்மா. சரிங்களா? புருஷோத்தமரான பரமாத்மா. பகவான் கிருஷ்ணர். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களிலும் நுழைந்து பகவான் எப்படிப்பட்டவங்க? அழிவற்றவங்க. சரிங்களா? 3 உலகங்களுக்குள்ளும் அதாவது மேலுலகங்கள், கீழுலகங்கள், நடு உலகம், பூலோகம் இதுல புகுந்து எல்லாத்தையும் காக்குறாங்க. நம்ம வாழ்றோம்ல இந்த ஜட உலகம். இதெல்லாம் அவங்க காக்குறாங்க. அதுவும் இதே மாதிரி எத்தனை உலகங்கள்? நெறைய உலகங்கள். இது இல்லாம ஆன்மீக உலகம் வேற இருக்கு. எவ்வளவு எவ்வளவு விஷயம் பகவான் காரணமற்ற கருணையா நம்மளுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? நமக்காக இவ்வளவு பகவான் செய்யும்போது, நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதுதான் சரியான ரியலைசேஷன். அ இது வேற இங்க என்ன இதுல பார்க்கலாமா? தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள். கிருஷ்ணரிடம் ஒற்றுமை என்றால் வேற்றுமை வேற்றுமையே இல்லை. அதாவது பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வது தவிர வேறு எந்த தனிப்பட்ட ஆசையும் இல்லை என்பதே. அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம்
தவறுகள் மற்றும் தவறாதவர்கள் இருவருக்கும் அப்பாற்பட்டவர் பகவான். அதாவது லிபரேட்டட் சொல் கண்டிஷன் சொல்லுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறவங்க பகவான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஒருவர் வெறுமே கடவுளாக முடியாது. கண்டிப்பா யாராவது ஒருத்தவங்க இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நானும் கடவுளும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் எந்த லிவிங் என்டிட்டியாலையும் கடவுளா ஆக முடியாது. பகவானாக யாராலையும் முடியாது. ஏன்னா எவ்வளோ 3 உலகத்தெல்லாம் உருவாக்கி ஆன்மீக உலகம், ஜட உலகங்கள் அது எல்லாத்துக்குள்ளாரையும் நுழைஞ்சு பாதுகாத்து, அதுவும் காரணமற்ற கருணை வேற இல்லையா? நம்பலாம் வந்துட்டு யாராவது ஒருத்தவங்க சின்னதா ஏதாவது தப்பு செஞ்சாலே உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? திரும்பி ரிவெஞ்ச் அப்படின்னு வந்துருவோம் இல்லையா? முக்கியமா நானு. ஸோ அந்த வகையில பகவான் எப்படி இருக்காங்கன்னா, காரணமற்ற கருணை. நம்ம வழிபட்டாலும் சரி, வழிபாடும் சரி, திட்டினாலும் சரி, நிந்திச்சாலும் சரி, குடுக்கறத குடுத்துட்டே இருக்காங்கல்ல. இல்லைங்களா? ஸோ இந்த மாரி குணத்தோட பகவானோட உயர்ந்த சுப்ரீமசியோட இருக்கிற பகவானும் நானும் ஒண்ணு அப்படின்னு ஆத்மா சொன்னா, அது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். இல்லைங்களா? அதனால யாரும் ஆத்மாக்கள் என்னைக்கும் பகவானாக முடியாது. பகவான் என்னவெனில் கட்டுண் கட்டுண்ட முக்தி பெற்ற என்று எல்லா உயிர்வாழிகளுக்கும் இடையில் அவர்களை பராமரித்து அவங்க தான் ஹெட். சரிங்களா? எல்லாரையும் பராமரிக்கிறாங்க. உலகம், ஆத்மாக்கள் எல்லாரையும். அவர்களது பல்வேறு செயல்களுக்கு ஏற்ப அனுபவிப்பதற்கான எல்லா வசதிகளையும் வழங்குகிறார். நம்மளோட எல்லா ஆசைகளுக்கும் ஏற்ப, செயல்களுக்கும் ஏற்ப, கர்மத்துக்கும் ஏற்ப பகவான் என்ன பண்றாங்க? நம்ம அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு குடுக்குறாங்க. ம். நம்ப ஒரு விஷயம் தான் கரெக்ட்டா செய்யணும். ஆசைப்படுறது பகவான. அப்படி இருந்தோம்னா, நமக்கு வருத்தம் அப்படின்றதே வராது வாழ்க்கையில. சரிங்களா? வெற்றி தான். 15.18 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு குடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி வாசிச்சு குடுங்க. यस्मात्तक्षरम् अदितोऽहम् अक्षरात् अभिसोत्तमः अदोऽस्मि लोके वेदे च பிரதித புருஷோத்தமஹ. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமனான என்பதாலும் உலகில் உள்ள வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இந்த மாதிரி தவறக்கூடியவர்கள், அதாவது கட்டுண்ட ஆத்மாக்கள், முக்தி பெற்ற ஆத்மாக்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா? நித்திய சூரிகள் அப்படின்லாம் இருக்கோமா? இவங்க எல்லாருக்கும் விட அப்பாற்பட்டு உத்தமனானவன் யாரு அப்படின்னா பகவான். சரிங்களா? புருஷோத்தமன். எல்லா புருஷர்களுக்கும் உத்தமன். வேதங்கள்லயும் பகவான் புருஷோத்தமன் அப்படின்னு தான் கொண்டாடுறாங்க. ஏன்னா எல்லா உயிர்வாழிகளையும் எல்லா உலகங்களையும் பகவான் என்ன பண்றாங்க? மெயின்டைன் பண்றாங்க. சரிங்களா? அதுதான். அந்த அளவு பகவான் வேதத்துல படுறவங்க அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? ப்ரொப்ரைட்டர், சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர். ஒருவர் கிருஷ்ணரை அறிந்து கொண்டார் என்றால் அவர் அனைத்தையும் அறிந்தவர் ஆவார். பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார். அப்ப நம்ம இவ்வளோ விஷயம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோமா? நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதுதான் நம்ம பண்ண வேண்டிய ஒரு நல்ல விஷயம். ஆத்மாவா. அதில் நம்ம என்னைக்கு என்ன பண்ணக்கூடாது? ஆப்ஷன் வச்சுக்க கூடாது. முடிஞ்சா பண்ணலாம். இல்ல எனக்கு இப்ப அந்த மனப்பக்குவம் வரல. இல்ல வசதி இல்ல. இல்ல எனக்கு ஃபேமிலில அந்த பக்தி பண்ற அந்த கம்ஃபர்ட் ஜோன் இல்ல. அப்பலாம் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு நல்லது செஞ்சுக்கிறோம்னா பக்தி பண்ணணும். இல்லன்னா பிறப்பிறப்பு சுழற்சி தான். மறுபடியும் பிறந்து, இறந்து, பிறந்து, இறந்து அப்பா போதும். ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, பக்தி தொண்டுல நம்மள ஈடுபடுத்திக்கணும். ஏன்னா பகவான் எவ்வளோ இனிமையானவங்க. அவங்களுக்கு பக்தி பண்ணலைன்னா தான் கஷ்டம். நல்லபடியா பக்தி பண்ணணும். 15.20 ஸ்லோகம். ருக்மிணி மாதாஜி வாசிச்சு குடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. யோ மாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். அப்ப இதுதான் 15th சாப்டர்ல லாஸ்ட் ஸ்லோகம். சரிங்களா? வேத சாஸ்திரங்கள் மிக மிக ரகசியமான பகுதி இதுதான். நம்ம இப்ப வேதங்கள்லாம் படிச்சு தான் நம்ம டிரான்சென்டென்டல் நாலேஜ் வளர்த்துக்கணும்னா ரொம்ப சிரமம். இல்லையா? பகவத்கீதையே எத்தனை வருஷமா படிச்சாலும் இன்னும் பூர்ண பக்தி வராம சிரமப்பட வேண்டியதா இருக்கு. 700 ஸ்லோகங்கள்.
வேதத்தோட சாராம்சம் இதுதான். சரிங்களா? அதுல எதுவும் இது குறை இல்லை. இதுதான் வேதத்தோட சாராம்சம். பாகவதம், பகவத்கீதை தான் நமக்கு அது படிச்சாலே 2 கிரந்தமும் பகவான் வந்து இந்த 2 கிரந்தம் மூலியமா நம்ம கூட இருக்காங்க. ஸோ இந்த 2 கிரந்தத்தையும் நம்ம வந்துட்டு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாலே வேதத்த படிச்சதுதான். சரிங்களா? ஒரு வேளை நம்ம வேதத்துல போய் படிச்சு பார்த்திருந்தோம்னா, 4 வேதத்துல சரிங்களா? நம்மளுக்கு என்ன தெரிய வரும் அப்படின்னா, ரகசியமான பகுதி அதுல என்ன தெரிய வரும்னா, இப்ப நம்ம பகவத்கீதையில பார்த்த ஸ்லோகங்கள் தான். பாபமற்றவனே, பகவான் அர்ஜுனரை சொல்றாங்க. நமக்கும் கிடைச்சிருக்கு பகவத்கீதை. சரிங்களா? ஸோ பகவானால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாக்கள் நம்பளும். தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். நல்லபடியா ஏத்துக்கிட்டு, இப்படி இப்படி உயர்ந்த பகவானுக்கு நல்லா நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றத ஏத்துக்கிட்டு, நம்ம நல்லபடியா பக்தி பண்ணணும். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். கண்டிப்பா நம்ம பக்குவம் அடைஞ்சிருவோம். பகவானை நம்ம அடைஞ்சிருவோம். மிகவும் உன்னதமான பக்குவமான நபர் ஸ்ரீகிருஷ்ணரை ஸ்ரீகிருஷ்ணரை நாம் பின்பற்றினால் பகவத்கீதையை சரிங்களா? வீழ்ச்சி அடைபவர்களாக இருந்தாலும் நாம் அனைத்து வெற்றிகளையும் பெற முடியும். இந்த கண்டிஷன் லைஃப்லயே நம்மளால நம்ம சக்சஸ் ஆக முடியும். அதாவது பக்தி பண்ணும்போது பகவானை அடைய முடியும். வேதங்கள் மிகவும் ரகசியமான புரிதல் பகவான் கிருஷ்ணரே உன்னத நபர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சுப்ரீம் அவங்க தான். எனவே அவர் வழிபடத்தக்கவர். அவங்கள தான் நம்ம வழிபாடு பண்ணணும். மற்ற தேவர்கள்லாம் வழிபாடு பண்ணோம்னா மெட்டீரியல் விஷயம் தான் கிடைக்கும், முக்தி கிடைக்காது. அதாவது பகவானை வழிபாடு பண்ணுறதுல என்ன கஷ்டம் இருக்கு? ஆசையாக பண்ணணும். இதனை எப்போதுமே நினைவில் கொள்வீர்களாகனால் வாழ்வில் பக்குவமானதாகிவிடும் வாழ்க்கை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம நல்லபடியாக பக்தி பண்ணணும் அப்படின்றதான் தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. நம்ம 16th சாப்டர் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. 16th சாப்டர் தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம். அதுதான் நம்ம பார்க்குறோம். ஓகேவா? இப்போ நம்ம பார்த்தது புருஷோத்தம யோகம் நேத்திக்கும் இன்னைக்கும். இப்போ நம்ம ஆக்சுவலாக பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா ஞான யோகம். ஓகேங்களா? 13லேருந்து 18 வரைக்கும் ஞான யோகம்ன்றது பார்க்குறோம். அதில் க்ஷேத்திர விபாக யோகம் பார்த்தோம். சரீரம், அப்புறம் ஆத்மா, பரமாத்மா, அதோட இயக்கம், சரிங்களா? 3ஓட இயக்கம் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் குணங்களை பற்றி குணத்திர விபாக யோகத்தில் பார்த்தோம். 15வது அத்தியாயத்தில் புருஷோத்தம யோகம் பார்த்தோம். இப்போ தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா தெய்வீக குணங்கள் என்ன, அசுர குணங்கள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பகவானை அடையணும் இல்லையா? இந்த அசுர இயல்புகள் அப்படின்றது நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்மளால பகவான்கிட்ட போக முடியாது. அதுவும் 2 விஷயம் நம்மக்கிட்ட இருக்கவே கூடாது. ஒன்று ப்ரைடு, இன்னொன்று என்வி. சரிங்களா? இந்த அனர்த்தங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல, காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இந்த மதம், ப்ரைடோ, இந்த என்வி இருக்குல்ல, இது 2ம் நம்மளுக்கு பக்தியில் உதவாது. சரிங்களா? அது 2 இருந்துன்னா பகவான் நம்மக்கிட்ட வரமாட்டாங்க. மற்ற விஷயங்கள் இருக்குல்ல, ஆசை, பேராசை, கோபம், அட்டாச்மெண்ட்டு, இதெல்லாம் நம்மளால் பக்தியில் கொண்டு வர முடியும். ஆசைப்படலாம், பகவானை பண்ணலாம், பேராசை கூட பண்ணலாம், பக்தி பண்ணலாம். அப்புறம் கோபம், யாராவது பகவானை நிந்திச்சாலோ, குருவை நிந்திச்சாலோ, சாஸ்திரத்தை நிந்திச்சாலோ நம்ம என்ன பண்ணலாம்? வைஷ்ணவர்களை நிந்திச்சாலும் நம்ம கோபப்படலாம். அதேமாதிரி குரு கோபப்படலாம் சிஷ்யன் மேலே, அம்மா அப்பா குழந்தைங்க மேலே கோபப்படலாம். ஸோ அந்த மாதிரிலாம் ரூல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அட்டாச்மெண்ட்டு பகவான் மேலே நல்லபடியாக வைக்கலாமே. அதனால் ஆனால் இந்த 2 விஷயம் இது என்னது, பொறாமையும் அகங்காரமும் மட்டும் பக்தியில் நம்ம கொண்டு வர முடியாது. ஸோ அந்த வகையில் இந்த அசுர இயல்புகள் அப்படின்றது இருக்குது. அதெல்லாம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். தெய்வீகமான குணங்கள் என்னன்றது இருக்கு, அதெல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். அந்த வகையில் நம்மளுக்கு பகவான் இந்த அத்தியாயத்தில் உபதேசம் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா 3 குணங்களோட சம்மந்தப்பட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? செயல்கள் பண்ணுறோம். அந்த செயல்கள்லாம் தெய்வீகமாகவும் அசுர இயல்புகள்லையும் வரும். அதில் நம்ம தெய்வீகமான செயல்களை செய்யணும்.
ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து கிருஷ்ண பக்தின்றது குணத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. சரிங்களா? சும்மா வந்துட்டு ஏதோ நம்ம ரிச்சுவலா கோயிலுக்கு போனோம், அப்படியே ஒரு வலம் வந்தோம், விளக்கேத்துனோம், விழுந்து கும்பிட்டோம், முடிஞ்சு போச்சு அப்படி இல்ல. குணத்திலேருந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மள நல்லபடியா கொண்டு வரணும். அப்பதான் கிருஷ்ணா கிட்ட நம்ம பக்தி பண்ண முடியும். ஏன்னா இதயத்துல இருக்காங்க. இதயத்துல அசுர இயல்புகள் இல்லாம இருந்தா தான் பகவான் அங்க வாசம் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால பகவான் நெறைய இடத்துல நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? குணங்கள பத்தி சொல்லியிருக்காங்க. 13th சாப்டர், 12th சாப்டர், இப்ப 16th சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கவனமா நம்ம குணத்திலயும் இருக்கணும். சரிங்களா? பகவான நம்ம அடையணும். அதுக்கும் பகவானோட அனுகிரகம் தான் வேணும். ஹரே கிருஷ்ணா. 6.1லேருந்து 3 வரைக்கும் வாசிக்கணும். ருக்மிணி மாதாஜி வாசிச்சிங்களா? அடுத்தது வந்து எனக்கு தெரிஞ்சு குமுதா மாதாஜி வாசிக்கணும். சரிங்க மாதாஜி, வாசிக்கிறேன். வாசி கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாஷ அபயம் சத்வ சம்சுத்ர ஞான யோக வியாவஸ்திதி தானம் தமஸ்ய யக்னாஷ ஸ்வாத்யாவஷ்தவ ஆர்ஜவம் அஹிம்சா சத்யம் அகோரத்யாக சந்திர அபயசுனம் சாந்திர் அபயசூஷம் தயா பூதேஸ்வ அலோலுபதம் மார்தவம் ஹரீர் அஷாபலம் தேஜ சமாஸ்திரி சௌசம் த்ரோகோ நாதி மானித பவந்தி சம்பத் தெய்வீம் அபிஜாதஸ்ய பார்த்த. சரி போல். டிரான்ஸ்லேஷன் வாசி கொடுக்குறீங்களா? புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலைமையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுயகட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உத்தமமான மனிதரை சார்ந்தவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். 12th சாப்டர்ல எனக்கு பிடிச்சமான பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து 13th ஸ்லோகத்திலேருந்து 20 ஸ்லோகம் வரைக்கும் எனக்கு மிக மிக பிரியமான பக்தன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது எல்லாமே குணத்தோட அடிப்படையில் தான் இல்லையா? வேற ஏதாவது மெட்டீரியலாக சொல்லியிருந்தாங்களா? அழகாக இருக்கணும், ஹைட்டாக இருக்கணும், இல்லைன்னா வந்துட்டு வெல்தியாக இருக்கணும், ஏதாவது அப்படி சொன்னாங்களா? இல்லை, குணம் அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? மெட்டீரியல்லேருந்து டிட்டாச்சாக பக்தி பண்ணுறவங்களும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு. அதே மாதிரி ஞானம் அப்படின்னு நம்ம வந்து 13th சாப்டரில் பார்த்தோம். அதுலேயும் நல்ல குணங்கள் நம்மளுக்கு தெரிய வந்துச்சு. இப்போ 16th சாப்டரில் நம்ம என்ன பண்ணுறோம்? அழகாக குணங்களை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படிலாம் இருந்தால் தான் பகவானை நம்ம அடைய முடியும்னு. அப்போ அச்சமின்மை அப்படின்றது சரிங்களா? ஏன்னா அச்சம் அப்படின்றது சரீரம் சார்ந்த விஷயத்தில் தான் நமக்கு இருக்கும். ஏன்னா நம்மகிட்டேருந்து எல்லாம் விலகி போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆபத்து ஏதாவது வந்துருமோன்னு பயம் இருக்கும். ஆத்மானும் போது அது அழியாதது இல்லைங்களா? அதுவும் ஜட சம்பந்தம் இல்லாதது அப்படின்னும் போது அச்சம் அப்படின்றது வராது. பிரகலாதரை தான் நம்ம உதாரணமாக சொல்லணும் சரிங்களா? அவங்கள வந்துட்டு எவ்வளவோ சிரமப்படுத்தினப்பையும் அவங்களுக்கு பயம் அப்படின்றது இல்லாதிருந்தாங்கன்றதை பார்க்குறோம் இல்லைங்களா? அதுவும் 5 years ஓல்டுலேயே எல்லா டிவோட்டிஸ் ஆத்மாவை ரியலைஸ் பண்ணி பக்தி பண்ணுறாங்கனாலே அவங்களுக்கு ஜட உலக பயம் வந்து வராது சரிங்களா? அதில் என்ன வந்தாலும் வரும் போகும். அதாவது அந்த சீசன்ஸ் மாதிரி நம்ம செஞ்ச கர்மானால கஷ்டம் வருது, அது போயிடும். அதுக்கப்புறம் சந்தோஷம் வரும், அது போயிடும். இந்த விஷயம் தெரிஞ்சு வேறு இருக்கா? ஸோ அதனால் ஆத்ம நிலையில் இருக்கிறவங்க பக்தி பண்ணவங்களுக்கு இந்த அச்சம் அப்படின்றது இருக்காது. தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், நம்ம இருக்கிறோம் இல்லையா இந்த கண்டிஷன் சோலா, இதுலேருந்து நம்ம தூய்மை அடைஞ்சு நம்ம என்ன பண்ணணும்? பகவானை அடையணும். அந்த வேலையை நம்ம செய்யணும். அப்போ நம்ம பக்தி பண்ணணும் சரிங்களா? தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், அதாவது ரஜகுணம் தமோகுணம்லாம் இருந்து அதெல்லாம் விலக்கிட்டு சாத்விக குணத்திலேருந்து அப்புறம் சுத்த சத்துவ குணத்துக்கு நம்மளை கொண்டு வரணும். ஸ்கூல்லே இப்போ குழந்தைங்களை நம்ம சேர்க்குறோம், நம்மளும் ஸ்கூலில் சேர்ந்தோம், எல்கேஜிலே இருந்தோமா? இல்லை,
அப்படியே ப்ராக்ரஸ் ஆகி அதுக்கப்புறம் காலேஜ் எல்லாம் முடித்து வேலைக்கெல்லாம் போகிறோம் இல்லையா? அப்போ எல்லாத்துலேயுமே ப்ராக்ரஸ்ன்றது இருக்குது. அதே மாதிரி இந்த நம்ம நிலையை நம்ம என்ன பண்ணணும், கண்டிஷன் லைஃப்லேருந்து நம்மள லிபரேட்டட் சொல்லுக்கு நம்மளை தூய்மைப்படுத்தி கொண்டு வரணும். ஆன்மீக ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கணும். அதுக்கெல்லாம் பேஸாக என்ன வேணும், ஆன்மீக ஞானம் வேணும். அதை பகவத்கீதை பாகவதம்லாம் வாசிக்கணும். தானம் பண்ணணும். யாரும் நான் கிருஷ்ண பக்தியில் இருக்கேன் அதனால் நான் வேறு எந்த செயலும் செய்ய மாட்டேன்னு சொல்லி தானம்லாம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. அதெல்லாம் நம்மளோட கடமை. சரிங்களா? எங்கெங்கே யார் யாருக்கெல்லாம் சிரமமோ அங்கங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், உதவியாக இருக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல இப்போ மழை அதிகமாக பெஞ்சு இல்லை போர் எங்கேயாவது வந்து இருந்ததுன்னா உடனே இஷ்கான் டிவோட்டிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, பிரசாதம் சேவா போய் அங்கே கஷ்டப்படுறவங்களுக்குலாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்து, உடம்புக்கு ஏதாவதுன்னா அதெல்லாம் சரி பண்ணி அவங்களுக்கு இது தேவையான வாழ்வாதாரத்தெல்லாம் கொடுத்து அந்த வகையில். சரிங்களா? அதனால் தானம் அப்படின்றதும் ரொம்ப அவசியம். சுய கட்டுப்பாடோடு இருக்கணும். பக்தியில் நம்ம எப்பயுமே சுய கட்டுப்பாடுன்றது ரொம்ப மஸ்ட்டு. இல்லைன்னா ஜடவுலக விஷயங்களில் போயிடுவோம். யாகம் செய்யணும். அதான் நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணுறோம். வேதங்களையெல்லாம் தெரிஞ்சுக்கணும், கற்றல் அப்படின்றது. அதில் நம்ம பகவத்கீதை பாகவதம் லேர்ன் பண்ணுறோம். தவம் இப்போ 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணுறோமா, மாமிசம் எடுக்காமல் இருக்கிறது, அப்புறம் மற்றதெல்லாம் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுற விஷயம்தான் இல்லையா? மாமிசம் எடுக்காமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இல்லிசிக் செக்ஸ் இல்லாமல் இருக்கிறது, சூதாட்டம் இல்லாமல் இருக்கிறது, இன்டாக்சிகேஷன் எடுக்காமல் இருக்கிறது. இந்த மாதிரி நம்ம நல்ல தபஸ்ய வாழ்க்கையாக வாழணும். வேதிக் கல்ச்சர் லைஃப் ஸ்டைலில் எளிமையாக இருக்கணும். நம்மளோட எண்ணம், சொல், செயல் எல்லாமே அஹிம்சையாக இருக்கணும். வாய்மை உண்மையானதாக இருக்கணும். கோபத்துலேருந்து நம்மளை விடுபடுத்திக்கணும். என்ன ஒருத்தவங்க யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க அதனால கோபம் அப்படின்றது இல்லாமல், குரு சாது சாஸ்திராவை வைஷ்ணவர்கள் யாராவது தப்பாக பேசினாலும் தப்பாக நடத்தினாலும் நம்ம கோபப்படலாம். ராவணன் வந்து சீதாம்மாவை தூக்கிட்டு போயிட்டாங்க, ஹனுமான் கோபப்பட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி துறவு ஜட உலகத்திலேருந்து நம்மளை விலக்கி இருக்கணும். சாந்தி இருக்கிறதுல நம்ம வந்து போதும் அப்படின்னு நிலையில் இருக்கிறது. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, அதுலேயும் நம்ம இருக்கணும். சரிங்களா? ஏன்னா இதுவுமே என்னென்னா நம்மளுக்கு சிரமத்தை கொடுத்துரும். எல்லா உயிர்கள்கிட்டையும் கருணையோடு இருக்கணும். நான் கிருஷ்ண பக்தனாக இருக்கேன் அதனால் நான் வந்து எதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், பக்தி மட்டும் பண்ணால் போதும்னு இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் நம்ம கேரிங்காக இருக்கணும். பேராசையில் இருக்கக்கூடாது. சரிங்களா? இருக்கிறதுல சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு இருக்கணும். கண்ணியம், வெட்கம், மன உறுதியோடு இருக்கணும். பக்தியில் வீரம் இதெல்லாம் இருக்குது. நம்ம வந்து கோபப்படக்கூடாது, அஹிம்சையாக இருக்கணும் அப்படின்றதுனால நம்ம வந்து வீரம் இல்லை அப்படின்றது கிடையாது. சரிங்களா? அடக்கம் அப்படின்றது தான் இதில் வருது தவிர, வீரம் அப்படின்றது என்னென்னா அது எங்கெங்கே நம்ம வெளிப்படுத்தணும் அங்கங்கே வெளிப்படுத்தணும். எப்படி அர்ஜுனன் பண்ணாங்க அது மாதிரி. மன்னிக்கும் தன்மை இருக்கணும். சரிங்களா? அம்பரீஷ் மகாராஜர் மாதிரி தைரியமாக இருக்கணும். தூய்மையாக இருக்கணும். அந்த வெளிப்புற விஷயமும் சரி, மனசுலையும் சரி. பொறாமை அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்றது நம்ம நிறைய பார்க்குறோம் பகவத்கீதையில். பகவானுக்கு பிடிக்காது. மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல், நம்மளை யாரும் நல்லா ப்ரைஸ் பண்ணணும், உயர்த்தி பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இதெல்லாம் நல்ல சாத்விக குணத்தில் இருக்கிறவங்களோட குணங்களை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதை தான் நம்ம வளர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்குறதெல்லாம் வந்து அசுர குணங்கள். நம்ம அது நாளைக்கு நம்ம பார்க்கலாம் பகவானோட அனுகிரகத்தில். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்பஷ கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ சில பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்.